ஹே காய்ஸ், ஹீரோ பார்த்தீங்க அப்படின்னா அப்கமிங்கில் 200cc நேக்கிட் பைக் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 200cc ஹீரோவோட பைக்கை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரீம் 200R அப்படிங்கிற நேமில் வந்து லான்ச் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஹீரோவோட எக்ஸ்ட்ரீம் 200R பொறுத்த வரைக்கும் 1,30,000 எக்ஷோரூம் ப்ரைஸில் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த பைக்கோட டிசைன் எல்லாம் பிடிச்சிருக்காங்கிறத காமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான பைக் இருந்தால் கண்டிப்பாக ஹீரோவோட 200cc எக்ஸ்ட்ரீம் 200R அப்படிங்கிற பைக் வந்து பெஸ்ட்டான பைக்காக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதை காமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஹீரோவோட நேக்கிட் பைக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1,30,000 35,000 எக்ஷோரூம் பிரைஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பைக் லான்ச் ஆகும்போது என்னென்ன பைக்குக்கெல்லாம் இது ரைவலாக இருக்கும்னா பஜாஜோட பல்சர் NS 200, யமஹாவோட MT-15, KTMோட டியூக் 200 அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான பைக்குக்கெல்லாம் ரைவலாக இருக்கும். முக்கியமாக ஹோண்டாவோட ஹார்னர் 2.0 அப்படிங்கிற பைக்குக்கு ரைவலாக இருக்கும். இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 198.2cc சிங்கிள் சிலிண்டர் ஆயில் கூல்ட் இன்ஜின் வந்து கொடுக்க போகிறாங்க. சஸ்பென்ஸ் செட்டப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல டெலஸ்கோபிக் ஃபோக்ஸும் ரியரில் மோனோ ஷாக் சஸ்பென்ஷனும் அவைலபிளாக இருக்க போகுது. ஃபியூல் டேங்கை பொறுத்த வரைக்கும் 12 லிட்டர்ஸ் ஆஃப் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி அண்ட் இந்த பைக்கோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குங்க. 45 48 கிட்டத்தட்ட 50 km/லிட்டர் மைலேஜும் வந்து இந்த பைக்கில் கொடுக்க முடியும். அண்ட் இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் டாப் ஸ்பீட் 130+ தாராளமாக வந்து போக முடியும். கிளஸ்டர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. மேபி ப்ளூடூத் கனெக்ஷன் கொடுக்கறதுக்கும் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கரிஸ்மாவும் நமக்கு 210cc வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய டெக்னாலஜியோட இந்த 200cc எக்ஸ்ட்ரீம் அப்படிங்கிற இந்த ஒரு பைக்கும் லான்ச் பண்ணாங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டெப் அப் சீட் அதுவும் ஸ்பிட் சீட் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல பெல்ட் குவாலிட்டி இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே இருக்குது. அண்ட் நல்ல ஒரு அப்ரைட்டான ஹேண்டில் பார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட டியூக் 200 பழைய மாடலோட அந்த ஹாலோஜன் ஹெட்லாம்போட டிசைன் எப்படி இருந்ததோ அதே மாதிரியான டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ஸ்வெப்டான வந்து எக்ஸாஸ்ட் இருக்குது. நல்ல வைடான ரேடியல் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த ஹெட்லாம்ப் அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறது. எல்இடி டெயில் லேம்ப் கொடுத்துருக்காங்க. எல்இடி இண்டிகேட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பைக் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்ல ஒரு சூப்பரான பைக்காக இருக்குங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நல்ல டயர்ஸ் ஃப்ரண்ட் அண்ட் ரியர் நல்ல வைடான ரேடியல் டயர்ஸ் 17 இன்ச் அலாய் வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் பில்டு குவாலிட்டி நல்லா இருக்கு. அப்ரைட்டான ஹேண்டில் பார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மைலேஜும் கிட்டத்தட்ட 48 km/லிட்டர் மைலேஜ் கொடுக்க முடியும். டாப் ஸ்பீட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 130 km/h தாராளமாக வந்து போக முடியும். இந்த பைக் கண்டிப்பாக 200cc நம்ம மைலேஜும் நல்லா கிடைக்குங்கிற போது டெஃபினட்டாக சிட்டியில் டிராஃபிக்கில் எவ்ரிடே யூசேஜுக்கு ஒரு நல்ல கம்யூட்டராக இந்த பைக்கை வந்து நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ஸோ அண்டர் ஸ்டோரேஜ் சீட் அண்டர் ஸ்டோரேஜும் வந்து ஓரளவுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பில்டு குவாலிட்டி இருக்குங்க. ஸோ சீட்டோட அந்த ஒரு குஷனிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லபடியாக கொடுத்துருக்காங்க. ஸோ பில்லியனுக்கு கிராப் ரேல்ஸ் டெயில் லைட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. கம்மிங்கில் எனக்கு தெரிஞ்சு இந்த ஹீரோவோட 200cc எக்ஸ்ட்ரீம் 200R அப்படிங்கிற இந்த பைக் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெஸ்ட்டான பைக்காக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.